நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை சற்று பாதிக்கப்பட்டுள்ளது. உதகை, அவலாஞ்சி, எமரால்டு, அப்பர் பவானி, கோத்தகிரி சுற்றுவட்டாரத்தில் தொடர் மழை காரணமாக பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சுற்றுலா பயணிகளும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கின்றனர். இதனிடையே தொடர் மழை காரணமாக கூடலூர், பந்தலூர் வட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளது. உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.